உனக்கு எவ்வளவு அதுக்கு இருந்துச்சுன்னா டக்கு பிரியாணி இருந்தாதான் காவ காப்பேன்னு சொல்லியிருப்பேன். விடாத்தா இவனை கொட்டி கறி போட்டுருவேன். ஜாலியா போறியா? இந்த வாங்கிக்க. எதுக்கு அடிச்சான்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போ. டேய் இங்க பாருங்கடா, மனசு குரங்கு நம்மளை விட பெரிய சேட்டையெல்லாம் செய்யறான்டா இவன். சேட்டை பண்றதுல PhD வாங்கின எங்க கிட்டே சேட்டை பண்றியா? இதான்டா குரங்கு சேட்டை. டேய் இன்னொரு வாட்டி மனச பையனு திட்டாத, போடா மனச பையல. டேய் நீ மனசன், உன் புள்ள மனசன், உன் தாத்தா மனசன், உங்க அப்பா மனசன், உன் குடும்பமே மனச குடும்பம்டா. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.